மருந்து என்றாலே நோயை குணமாக்க வேண்டும், உடல் நோயை குணமாக்க வேண்டும், உள்ள நோயை குணமாக்க வேண்டும், நோயை வராமல் தடுக்க வேண்டும், சாவை நம்ம விட்டு நீக்க வேண்டும். இது 4ம் சேர்ந்தது தான் ஒரு மருந்து. எந்த ஆன்டிபயாட்டிக் உங்களுக்கு நோயை குணமாக்கி நோய் வராமலும் பாதுகாத்து நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுத்து சாவையும் தடுக்கக்கூடியது? ஏதாவது ஒரு ஆன்டிபயாட்டிக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியோ இல்லை ஏதாவது ஒரு அனல்ஜெசிக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஆன்டிஹிஸ்டமினோ இருந்தால் சொல்லுங்கள். இருக்க வாய்ப்பே இல்லை. நம்முடைய பாரம்பரியமான நம்முடைய இந்திய மருத்துவ முறையில் மாத்திரம்தான் மருந்துங்கிற அதிகாரத்தில் முதலாமான சித்தராகிய திருமூலர் மிக அழகாக சொல்லிப்பார், மருந்து என்றாலும் இப்படி தான் வேலை செய்யணும் அப்படின்னு. அந்த மாதிரி உருவாக்கப்பட்டது தான் நம்முடைய பாரம்பரியமான மருத்துவ முறை. அந்த மாதிரி உருவாக்கப்பட்டது தான் இன்றைக்கி நான் சொல்லிட்டு இருக்கேன் இந்த கோல்டன் மில்க் என்று சொல்லலாம். இந்த மருந்து மஞ்சள் எடுத்துக்கோங்க, நம்முடைய பாரம்பரியமான ஒரு உணவு, ஒரு மருந்து என்று சொல்லலாம். அந்நிய செலவாணியை ஈட்டு தரதில் நம்பர் 1 என்று சொல்லலாம். இதுவும் அப்படி தான், மஞ்சள் தூளும் அதே மாதிரி தான், அதே போல் மிளகும் அதே மாதிரி தான். அந்நிய செலவாணியை ஈட்டு தரக்கூடிய வாசனை திரவியங்கள் நம்ம நாட்டிலேருந்து அதிகப்படியாக ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. இது நம்ம நாட்டோடைய செல்வம், சொத்து என்று சொல்லலாம். மஞ்சள் தூளில் உள்ள ஒரு முக்கியமான பொருள். இந்த மஞ்சள் என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மஞ்சள் நிறைய மஞ்சள் உண்டு இல்லையா? கறி மஞ்சள் இருக்குது, மரம் மஞ்சள் இருக்குது, விராலி மஞ்சள் இருக்குது. இந்த மஞ்சளை நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிறோம், இந்த விராலி மஞ்சள் எடுத்துக்கிறோம். மஞ்சளில் அப்படி என்ன இருக்குது? இது ஒரு இஞ்சி குடும்பத்தை சார்ந்த ஒரு பிளான்ட், ரூட் தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம்.